இது இங்கே தங்கி போடாது சைட்டாலே இது ஆறு இதுக்கு தங்கி போடாது ஆள் மறந்து மிச்சிடாது அங்கே மரம் போல தாண்டிருக்கணும் அது மரத்தில் உச்சியெல்லாம் நிற்குது தண்ணியா இவ்வளோ பெரும் பள்ளமே அதான் சொல்லு இந்த வீடு இதை வீட்டை பேர் எப்படி நிற்குது புரிஞ்சு ஏய் வீட்டுண்ட பூ இதான் கண்டிக்கு உங்களை போகல அங்கே வெளில இதுதாங்கள பெருதனியா குழம்பு இங்கே பேருங்க வித்தனை கட்டையை உருட்டி போட்டுருக்கு கண்டிக்கு போகலாம் வந்துருக்குங்க தகரங்களை பேர் மீன் ரோட்டில் இங்கே எவ்வளோ உருட்டி கொண்டு போட்டு வச்சுருக்கணுங்க நாங்கள் இவ்வளோ வெள்ளத்தை பாருங்க இங்கே அழுப்பாறை ஃபுல்லாக அப்படியே தாண்டிட்டு ஜாலியில் உங்கள் சரி சும்மா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நடந்து போயிட்டு வருங்க திருப்பி உங்கள் பொட்டி சட்டியெல்லாம் இழுத்து வந்துருங்க ரோட்டை பிடிச்சிருக்கணுங்க அழுப்பாறை ரோட்டை பாருங்க நேரம் அப்படி அங்கே பொங்கல் அப்படி வெள்ளம் நேராக பாருங்க இப்போ வேறு அந்த காரெல்லாம் எடுக்கலாம் அப்படி விட்டுட்டே காரை விட்டுட்டு இதான் பெரிய ரோட் இதெல்லாம் நாங்கள் அங்கே அந்த பஸ் ஸ்டாண்ட் அங்கே இதால் போய் அங்கே அந்த சந்தையில் தெரியுது அதில் ஒரு கடை உண்டு அந்த காகில் அதெல்லாம் தாங்குறோம் நாங்கள் அந்த இடம்லாம் வெளில போயிடாது இங்கே வேறு காரையே வேறு என்ன வேணும் அது அந்த லக்ஸரி காரே வேறு எப்படி கிடக்கண்டு எல்லாம் கை விட்டு ஓடிட்டாங்க என்ன கார் உயிர் தப்பி நான் காணும் முடிஞ்ச தண்ணி எப்படி போயிருக்கேன் வேறு எப்படி இருக்கண்டு இந்த இங்கே சார் இந்த ரோட்டை பேர் எப்படி நான் எடுத்து கொண்டு போயிருக்கு சாமான் ரோட்டு மேவே தண்ணி ஓடி இப்போ வத்தி இருக்குது திருப்பி வேறு தண்ணி இங்கே வேறுங்க இங்கே தண்ணி மேலே ஓடி கஞ்சல் எல்லாம் ஓடி இருக்குது தண்ணி ஒரு போக்க பார்த்தீங்களா இதில் நிற்கிறது ரிஸ்க் தான் பாலம் முடிஞ்சிட்டேன்டா இங்கே வேறு இங்கே கேஸ் சிலிண்டர் எப்படி போகுது இங்கே வாங்க அங்கே வீட்டு கேஸ் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போகுது அங்கே பாருங்க யாரையும் வீட்டு கேஸையும் தான் கொண்டு போகிற இங்கே இந்த வீட்டுக்காரரோ ஐயோ பாவங்களா அங்கே பாருங்க அங்கே வயிறு அங்கே அப்பா காப்பாற்ற என்ன மேடம் அங்கே அந்த கேஸ் ஆறும் அந்த கேஸ் போகுது இப்போ அவிஞ்சால் அப்படி வெள்ளம் வருது இதில் நிற்கிறதும் பயம் இது உடஞ்சிட்டு தான் என்ன இந்த ஆக்கள் இதில் குறைவாக தான் இருக்கு ரிஸ்க் நாங்கள் தான் தெரிகிறோம் இங்கே பாருங்க போத்துல சட்டிகள் இங்கே வேறு கட்டில் ஐயோ கட்டில் எல்லாம் வந்துருக்குது போமா ரிஸ்க் எடுக்காம இங்கே பாருங்க இங்கே அடிக்குது வாங்க போ ரிஸ்க் எடுக்காம வாங்க சைட்டு போய் இதுக்கு ரிஸ்க் பாலம் உடஞ்சாலும் என்ன இது தாங்க இல்லாமல் நெஞ்சு வாங்க இப்படி இதுக்கு மேலே தள்ளி கொண்டு போயிருக்கு மேலே இங்கே பாருங்க வீடு எல்லாம் பாருங்க எப்படி ஆயிட்டு தெரிஞ்சுኛல ரோட்டே மூடி ஓடுது இங்கே பாருங்க வீடு இல்லை கட்டுற பில்டிங் ஃபுல்லாக போயிட்டு இல்லை இங்கே காரெல்லாம் வெளில தாண்டிட்டு இல்லையா அங்கே ஒரு டோல்ஃபின் மேலே பாருங்க
இங்கே பாருங்க இங்கே அந்த வாகனம் எல்லாம் எப்படி இருக்கணும் இங்கே சாமான்களை பாருங்க அక్కడ வீட்டு சாமான் பைப்பு இல்லை மழையை பாருங்க இங்கே அப்பா மகாபலி முனியாம்பி அங்கே மேலே வந்துடுச்சு இது இந்த இதுக்கெல்லாம் நான் கடற்கரை போயிருக்கேன் அது இங்கே போகணும் இதுக்கே நேற்று வெள்ளம் வந்து இருக்கேன் வெள்ள வேண்டாம் மகாபலி அப்படியே மீனம்பி ஓடுது காரெல்லாம் மூழ்கி அப்படியே தாண்டு விட அப்படி அங்கே அந்த வாகனம் எடுத்து கொண்டு போக போகுது